அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி நாளை நாட்கள் திங்கட்கிழமை எந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்புகள். தமிழகத்தில் மீண்டும் கனமழை நீடிக்குமா? வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்க தொடங்குமா? இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் மேலும் 3 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டது. அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் கட்டாயம் 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை நீடிக்கும். குறிப்பாக நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, தேனி, திண்டுக்கல், திருநெல்வேலி, தென்காசி, சேலம், தர்மபுரி, கள்ளக்குறிச்சி, வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்கள் நாளை நாட்களும் கட்டாயம் ஒரு சில பகுதியில் கனமழை நீடிக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டது. இன்னும் அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயிலும் ஆரம்பிக்காத நிலையில் இப்போது தமிழகத்தில் பல மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயர்ந்து கொண்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். பல மாவட்டங்கள் 100 டிகிரி செல்சியஸ்க்கும் அதிகமாக வெயிலின் தாக்கம் பதிவாகியுள்ளது என தற்போது சென்னை வானிலை ஆய்வு அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக தென்னிந்திய பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டலத்தின் கீழடுக்கில் கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் சந்திக்கும் போது நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் ஒரு சில மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அநேக இடங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் ஒரு சில மாவட்டங்கள் குறிப்பிட்ட பகுதியில் கனமழையும் நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 39 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் கட்டாயம் மீனவர்களுக்கு எந்தவிதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என மீனவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டன. நாளை நாட்கள் தமிழகத்தில் கட்டாயம் பரவலாக மழையின் தாக்கம் இருக்கும். ஆனால் தமிழகத்தில் வரும் 26ஆம் தேதி வரை மழையின் தாக்கம் இருக்கும். 26ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் படிப்படியாக அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்க தொடங்கும் என தற்போது முக்கிய அறிவிப்பு அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.